இது என்ன இது? சீம்பாலா? மாட்டுல கறந்தா எருமாட்டுல கறந்தா? மாட்டுப்பாலா? எருமாட்டுப்பாலா? பசுமாடா கடமாடா? வேணும்னா வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. கேள்வி மேலே கேள்வி கேட்டு பசுமாடா? டார்ச்சர் எருமாடா கேட்டா பசுமாடு. பண்ணுறது. நல்லா இருக்குமா? காலம் பார்த்து நல்லா இருக்கியா? சரி வாங்கி சாப்பிடு. எவ்வளவு இது? இல்லை ஏன் வந்து காசு தரணும். லாஸ்ட்ல காசும் தர மாட்டாங்கன்னு சொல்றாங்க. என்கிட்ட காசு நை. இதெல்லாம் ஒரு வீடியோவும் அச்சா எடுத்துருக்காங்க. நை. காசு நை. சரி பாய். இப்போ வந்து நான் வந்து இந்த வடக்கன்ஸ்க்கு சப்போர்ட்டா நான் பேசல. நீங்களே சொல்லுங்க, அவன் என்ன கஷ்டத்தில் அங்கேருந்து வந்தாலும் யாருக்கு தெரியும்? அவன் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம போயிட்டு அவங்க கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி நக்கல் பண்ணுறது, இது வந்து எந்த விதத்துல நியாயம்? இதே அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு தப்பாக பேசினா இந்த மாதிரி கலாய்ச்சிருந்தா இந்த ஒரு இஷ்யூ எப்படி மாறி? நான் எப்படி சொன்னது கரெக்டாக இருக்கலாம், தப்பா இருக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது? பார்க்கலாம். உங்களோட கருத்தும் என்னோட கருத்தும்